Hi friends, welcome to PRABHA'S kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு ரெசிபி வீடியோ பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி ஒரு க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்கலாம். டைட்டிலில் பார்த்துருப்பீங்க, வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதா நம்ம வீட்டிலேயே எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்காக வெளியிலேருந்து நம்ம ஆள் கூப்பிட்றதுல இப்போ சாத்தியம் இல்லை. ஸோ அதனால் வீட்லேயே நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளாக ஈஸியாக நம்மளே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி அந்த டிப்ஸ் பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்கலாம் அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ட்ரம் தான் க்ளீன் பண்ணோம். ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பவுட்ரு, இப்போ நிறைய சொல்யூஷன் பவுட்ரு இதெல்லாம் ஆன்லைனில் நிறைய கிடைக்குது. அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுறதுனாலும் ஓகே. நான் நான் இன்றைக்கி சும்மா சாதாரண டிட்டர்ஜென்ட் பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். நம்ம ரின் சர்ஃப் அந்த மாதிரி ஏதோ ஒன்று, எந்த டிட்டர்ஜென்ட் பவுட்ருனாலும் ஓகே தான். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துகிட்டு ஃபுல்லாக இந்த ட்ரம்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு மெயினாக நமக்கு இந்த ரப்பர் ஸ்லீவில் தான் நிறைய அழுக்கு படிஞ்சிருக்கும், ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அதனால் இந்த ரப்பர் ஸ்லீவ் தான் நம்ம நல்லா க்ளீன் பண்ணோம். ஸோ அதுக்குள்ளேயும் கொஞ்சம் போட்டுட்டு நம்ம இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு வெறும் ட்ரம்மை மட்டும் நம்ம இப்போ ரன் பண்ண போகிறோம். இதுக்கு உள்ளே துணி எதுவும் போடலை. ஸோ அதாவது சில வாஷிங் மிஷின்லலாம் பார்த்திங்கன்னா ட்ரம் க்ளீன் அப்படின்னு சொல்லிகிட்டே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ சிலதுலலாம் இருக்காது. இப்போ என்னோடது ஐஎஃப்பி இதில் இல்லை, அந்த ஆப்ஷன் கிடையாது. அதனால் என்ன பண்ணலான்னா, ஹை டைமர், அதாவது ரொம்ப நேரம் ஓடுற டைம் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் எது ஹையஸ்ட்டோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட 2 hours பக்கம் இது ஓடும். ஸோ அதனால் இது மாதிரி வச்சுருக்கேன் நான். இல்லை பார்த்திங்கன்னா 40 டிகிரி இருக்குது பாருங்கள். 40 டிகிரினா கொஞ்சம் லைட்டாக வெதுவெதுப்பான அந்த தண்ணி வரும். ஸோ அது நல்லா க்ளீன் ஆகும். ஸோ அந்த மாதிரி பார்த்து வச்சுட்டு நம்ம ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு ட்ரம் க்ளீன் ஆப்ஷன் இருந்தால் அதே நீங்கள் போட்டுக்கலாம். இல்லைன்னாக்கா ஹை லெவலில் எவ்வளோ டைம் எடுக்குமோ அந்த டைமுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஓடிட்டுருக்கு பாருங்கள். ட்ரம் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. உள்ளே ஓடி முடிஞ்சிருச்சு. ஸோ உள்ள ட்ரம் மட்டும் க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ரப்பர் ஸ்லீவில் பார்த்திங்கன்னா அந்த டிடர்ஜென்ட் எல்லாம் படிஞ்சிருக்கு. ஆனால் அழுக்கெல்லாம் நல்லா ஊறி போயிட்டு அது வந்துடும். ஸோ இப்போ நம்ம இதை தனியாக ஒரு கிளாத் வச்சுட்டு நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு புழிஞ்சிட்டு நம்ம இதை ஃபுல்லாக துடைக்க போகிறோம். ஸோ ரப்பர் ஸ்லீவை நல்லா துடைச்சிடணும். ஏன்னா அதில் நிறைய ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும். அப்புறம் அதில் நம்ம துணியெல்லாம் போட்டு துவைக்கும் போது நமக்கு ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த ரப்பர் ஸ்லீவை அடிக்கடி துடைச்சிட்டே தான் இருக்கணும். அதாவது ஒவ்வொரு வாஷ் முடிஞ்சோடனேயுமே மேக்ஸிமம் நம்மளால் அது முடியாது, முடிஞ்ச வரைக்கும் வீக்லி ஒன்ஸாவது அந்த ரப்பர் ஸ்லீவை மட்டுமாவது நம்ம க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த சோப்புலாம் தண்ணி அதில் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை மட்டும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நல்லா ஒரு துணி வச்சுட்டு ஃபுல்லாக அந்த ரப்பர் ஸ்லீவ் ஃபுல்லாக நல்லா தொடச்சிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறதுல அந்த அளவுக்கு அழுக்கு இருக்காது. அந்த கீழே இருக்க அந்த ட்ரம்மை ஒட்டி இருக்கிற ஏரியாவில் மட்டும் கீழே மட்டும் பார்த்திங்கன்னா தான் நிறைய அழுக்கு இருக்கும். ஸோ முதல்ல துணி வச்சுட்டு நல்லா அதை தொடச்சி எடுத்துடலாம். இதெல்லாம் நம்ம வீட்லேயே ஈஸியாக நம்ம பண்ணுற வேலை தான். நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம இந்த கம்பெனிலேருந்தோ வெளிலேருந்தோ நம்ம ஆள் கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளே இதெல்லாம் ஈஸியாக வீட்டில் பண்ணிக்கலாம். அதாவது மந்த்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த டீப் க்ளீன் நம்ம பண்ணிக்கணும் வாஷிங் மிஷினை. ஏன்னா அந்த வாஷிங் மிஷின்னாலும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வீட்டில் எல்லார் வீட்லேயும் மற்ற எல்லா இடமும் நம்ம க்ளீனாக வச்சுப்போம். அந்த வாஷிங் மிஷின் மட்டும் அவ்வளோவா கண்டுக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கிளாத்லாம் வாஷ் பண்ணுறதுனால அதையும் நான் க்ளீன் பண்ணி தான் வச்சுக்கணும். ஸோ இப்போ ட்ரம் ஃபுல்லாக க்ளீன் ஆகிடுச்சு. ட்ரம் பார்ட் அந்த பக்கம் முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த டோர்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்கும். ஸோ அதுக்கு ஸ்க்ரப் வச்சுட்டு கொஞ்சம் டிஷ்வாஷ் லிக்விடே யூஸ் பண்ணி நம்ம முதல்ல அதெல்லாம் நல்லா தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டோம்னாக்க நமக்கு இந்த அழுக்கெல்லாம் போயிடும். தேய்ச்சிட்டு நல்லா கிளாத் வச்சுட்டு தொடச்சிடணும். இல்லைன்னா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஈரம் இருந்ததுன்னா துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். எங்களுக்கெலாம் பயங்கர ஹார்ட் வாட்டர், ரொம்ப உப்பு தண்ணி. ஸோ அதனால் ரொம்பவே மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதில் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு நம்ம துணி வச்சு நல்லா தொடச்சிக்கலாம். பக்கத்துலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு நம்ம அங்கங்கே போயிட்டு வந்துலாம் துணி நினச்சிட்டு முடியாது. பக்கத்துலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு நல்லா துணி வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சிடலாம்.
இப்போ அவுட்டர் பார்ட் ஃபுல்லாக வந்துட்டு நம்ம இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே சுற்றி இருக்க மற்ற பகுதியிலையும் வந்துட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிட்டு நம்ம வந்து அதையும் தொடச்சிடலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம ட்ரம் வந்துட்டு மறுபடியும் ஒரு வாட்டி ரன் பண்ணணும். வெறும் தண்ணி மட்டும் வச்சுட்டு சோப் போடாமல் நம்ம வந்து ரன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம செய்கிற முக்கியமான வேலை வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்பென்சர் க்ளீன் பண்ணுறது தான். நம்ம சோப்பு இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக வந்துட்டு அதுதான் க்ளீன் பண்ணணும் மெயினாக. இப்போ நடுவில் ஒரு பட்டன் மாதிரி இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணாவே அது ஈஸியாக வெளில வந்துடும். ஸோ எடுத்துகிட்டு இப்போ வந்து அதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். சும்மா ரன்னிங் வாட்டரில் நம்ம வந்துட்டு இது வச்சாவே அலசினாவே வந்துடும். ஏன்னா அது வந்து நல்ல சோப்பில் ஊறியே தான் இருக்கும். ஸோ அதனால் இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு டூத் ப்ரஷ்ஷோ இல்லை வந்துட்டு ஒரு மெட்டல் ப்ரஷ்ஷோ வச்சுட்டு நம்ம வந்து லைட்டாக இப்படி தேய்ச்சிட்டாவே வந்துட்டு அதெல்லாம் ஈஸியாக வந்துடும். ஸோ க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுலேயே நல்ல வழுவழுப்பாக அந்த சோப்பு இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்க்ரப் வச்சுட்டு நீட்டாக க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது வந்து அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா வந்து ஒரு 15 days ஒன்ஸாவது இந்த டிஸ்பென்சர் மட்டுமாவது நம்ம க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா நம்ம இதில் தான் சோப்பு, நம்ம வந்துட்டு வேறு கம்ஃபர்ட் அந்த மாதிரி ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நம்ம போட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இது வந்து அட்லீஸ்ட் ஒரு 15 days ஒன்ஸாவது வந்துட்டு நம்ம வந்து இது க்ளீன் பண்ணிக்கணும். இல்லைன்னா வந்துட்டு நமக்கு அந்த ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதில் உள்ளே இருக்க எல்லா பார்ட்டையும் எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த டிஸ்பென்சர் வைக்கிற அந்த உள் ஏரியா இருக்குல்ல, அதுலேயுமே வந்துட்டு நல்லா சோப்புலாம் படிஞ்சு வழவழப்பாக இருக்கும். ஸோ அதையும் வந்து நல்லா வந்து தொடச்சிடலாம். இது துடைக்கும் போது கொஞ்சம் பார்த்து துடைக்கணும். மேலெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி இருக்கும், அதெல்லாம் கையில் கிழிச்சிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம வந்துட்டு துணி வச்சுட்டு அந்த பார்ட்டையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த டிஸ்பென்சர் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம உள்ளே செட் பண்ணோமே நல்லா செட் ஆகிடும். அது இப்படி இன்சர்ட் பண்ணிட்டாவே போதும். அவ்வளோதான், இது சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ ட்ரம் க்ளீன் பண்ணியாச்சு, டிஸ்பென்சர் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம செய்கிற வேலை வந்துட்டு இந்த ஃபில்டர் அவுட்டர் பார்ட், அதாவது தண்ணி வந்து வெளில போகிற அந்த இதில் பார்த்திங்கன்னா இதில் தண்ணி வந்து தேங்கியிருக்கும். ஸோ இதுவும் வந்து நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும். சப்போஸ் நம்ம வந்துட்டு இந்த ஷர்ட் பேண்ட்லாம் வந்துட்டு செக் பண்ணாமல் போட்டிருக்கோம், இல்லை காயின்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா இதில் வந்து தங்கிடும். காயின்ஸ் வந்து இதில் இருக்கும். இதுதான் வந்துட்டு இந்த அவுட்டர் தண்ணி வெளியே போகிறதுக்கான இந்த இது. அதில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தேங்கியிருக்கும். இதை கண்டிப்பாக வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணிடணும். ஸோ கீழே இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம், இல்லைனா தண்ணி எல்லாம் தரையில் தான் விழுகும். ஸோ அதனால் கீழே ஒரு பிளேட் வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக திறந்து விட்டிங்கனாவே ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் வெளில வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஃபில்டர் எடுத்துலாம். இது வந்து ஃபில்டர் தான். இதை வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணி தான் ஆகணும். இது வந்து உள்ளே வந்து நிறைய அடைஞ்சிருக்கும் டஸ்ட்டு. ஸோ அதனால் இதையும் வந்துட்டு நம்ம அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு இதை வந்து நம்ம கண்டிப்பாக க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குது. அந்த துணியில் இருக்க அந்த சின்ன சின்ன நூல் இதெல்லாமே வந்து எவ்வளோ அடைஞ்சிட்ருக்கு பாருங்கள். இந்த ஹோலில் பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ஏதாவது காயின் வந்துட்டு இருக்கும். மேக்ஸிமம் நம்ம செக் பண்ணிக்கணும். ஒரு வேளை காயின்ஸ்லாம் இருந்ததுன்னா அந்த ஹோல்குள்ளே இருக்கும், நம்ம வந்து அதை வந்து எடுத்துடலாம். பைசா வந்து அதில் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நம்ம செக் பண்ணி போட்டுக்கிறது தான் நல்லது. அடுத்தது வந்து இந்த டியூப்பில் பார்த்திங்கன்னா இதுலேயும் தண்ணி இருக்கும். ஸோ இந்த ஒரு நாப் மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்துட்டோம்னாக்கா அந்த டியூப்புக்குள்ளே இருந்தும் தண்ணி வரும். இந்த தண்ணி ரொம்ப தேங்கி நமக்கு வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு இது அட்லீஸ்ட் வந்து ஒன் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி நம்ம வந்து இது கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா இந்த ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஹோல்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த காயின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா வந்து இருக்கும். இப்போ எதுவும் இல்லை. மேக்ஸிமம் நான் வந்து செக் பண்ணிட்டு தான் போடுவேன். ஸோ இது வந்து ஒரு கிளாத் வச்சுட்டு நம்ம வந்து முதல்ல இதில் வந்து தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சிட்டு இப்போ நாப் போட்டு இதை வந்து அதுக்குள்ளே செட் பண்ணிடலாம். அதுக்கான ப்ளேஸ் இருக்கும், அதில் வந்துட்டு செட் பண்ணிடலாம் இதை டியூப்பை.
இது வந்து சாதாரண நம்ம வந்து ரன்னிங் வாட்டரில் வச்சவே சூப்பராக க்ளீன் ஆகிடும். இது பெரிய க்ளீன் பண்ணுறது கஷ்டமான வேலையே இல்லை, இது ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். சும்மா ரன்னிங் வாட்டரில் நம்ம தண்ணியை விட்டுட்டு ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணவே நல்லா க்ளீன் ஆகிடும். அவ்வளோதான், ஃபில்டர் வந்து க்ளீன் ஆகிடுச்சு. சப்போஸ் வந்து நீங்கள் ஹார்ட் வாட்டராக இருக்குது, அதில் வந்துட்டு தண்ணி வர வந்து இன்புட் இருக்கும் இல்லையா, இன்லெட்டில் வந்துட்டு கூட நம்ம வந்து ஃபில்டர்லாம் வந்து செட் பண்ணியிருப்போம். அந்த ஃபில்டரையுமே வந்துட்டு நம்ம தனியாக செட் பண்ணி இருந்தீங்கன்னா, சப்போஸ் வச்சுருந்தீங்கன்னா அதையுமே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கணும் மந்த்லி ஒன்ஸு. அப்போ தான் வந்து தண்ணியோட ஃப்ளோ வந்து வாட்டர் ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ 1/2 hour தான் ஓடணும் டைம் செட் பண்ணோம்னா, தண்ணி ஃப்ளோ வந்து சரியாக இல்லைன்னா அது வந்து 1 hour வரைக்கும் ஓடிட்டுருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அந்த இன்புட்டு, அதாவது இன்லெட் இருக்கும் இல்லையா, தண்ணி வர்ற இது, அதுலேயே ஏதாவது ஃபில்டர் நம்ம செட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த ஃபில்டரையுமே வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம கரெக்ட் டைமுக்கு அது ஓடும். வாட்டர் ஃப்ளோவும் நல்லாயிருக்கும் வாஷிங் மிஷினில். ஸோ வந்து நம்ம ஃபில்டர் பாட்டும் இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்போ ட்ரம் வந்து வெறுமனே நம்ம ஓட வைக்கணும். அதுக்கு வந்து இந்த ஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். வெறும் 8 செகண்ட் தான். அந்த இது ஒரு 8 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், சாரி 8 நிமிஷம். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஸ்பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோடு இருக்கும். அது வந்து வெறும் தண்ணி மட்டும்தான் வரும். தண்ணி மட்டும் விட்டு நல்லா ட்ரம்மை வந்து அலசிடும். ஸோ லாஸ்ட்டாக வந்துட்டு நம்ம வந்து ட்ரம்மை வந்து ஒரு அலசிடணும். ட்ரம்மும் வந்துட்டு இப்போ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வாஷிங் மிஷின் சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நாமளே நம்ம கையால் க்ளீன் பண்ணிட்டோம், யாரையும் எதிர்பார்க்காம நம்மளே க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து மீட் பண்ணுறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸும் நம்ம சேனலில் வந்து வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.